கோவையில் ப்ளூஃபண்ட் எஃப்எம்-எஸ்சிஐ இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் 2024 மூன்றாம் சுற்று ராலி ஆஃப் கோயம்புத்தூர் வரும் சனி ஞாயிறு என 2 நாட்கள் கார் துறை சார்ந்த விளையாட்டு பிரியர்களுக்கு விருந்தாக நடைபெற உள்ளது. இந்த எஃப்எம்-எஸ்சிஐ சாம்பியன்ஷிப் நிகழ்வுகளுக்கு 2026 ஆண்டு காலம் வரை கோவையில் செயல்படும் ப்ளூஃபண்ட் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வ புரமோட்டராக உள்ளது. இந்த சாம்பியன்ஷிப் சுற்றின் முதல் சுற்று சென்னையிலும் 2ஆம் சுற்று நாசிக்கிலும் வெற்றிகரமாக நடைபெற்றுள்ளது. கோவையில் 3ஆம் சுற்று ஜூலை 27 சனி மற்றும் ஜூலை 28 ஞாயிறு நடைபெறுகிறது. இதன் துவக்க விழா வெள்ளிக்கிழமை 26/7/2024 கோவை ஜென்னிஸ் கிளப் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் திரு வி. பாலகிருஷ்ணன் IPS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மற்றும் கௌரவ விருந்தினர் SNR அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் திரு R. சுந்தர், கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் உறுப்பினர்கள், போட்டியாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ப்ளூஃபண்ட் பிரதிநிதிகள் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியை கொடி அசைத்து துவக்கி வைப்பார். இந்த 2ஆம் நாள் கார் ராலியில் மொத்தம் 8 INRC போட்டி பிரிவுகள், INRC 2, INRC 3, ஜூனியர் INRC பெண்கள் பிரிவு, ஜிப்சி பிரிவு, கிளாசிக் கார் பிரிவு மற்றும் SUV கார் பிரிவுகள் உள்ளது. இந்த 8 பிரிவுகளில் போட்டி 2 தினங்கள் நடைபெறுகிறது. மொத்தம் 8 சுற்றுகள் இதில் இடம்பெறும். இந்த லாரியில் மொத்தம் 269.38 கிலோமீட்டர் தொலைவு உள்ளடக்கும். முதல் நாள் நிகழ்வுக்கான போட்டிகள் LNT சாலை அருகே உள்ள SM அக்ரா வளாகத்திலும், 2ஆம் நாளுக்கான போட்டிகள் கோவை அடுத்த கேத்தனூர் பகுதியிலும் நடக்கிறது. முதல் நாள் போட்டி காலை 8:30 மணிக்கு துவங்கி மாலை 5 மணி வரை நடைபெறும். இதில் 1 முதல் 6 சுற்றுகள் நடைபெறும். வெற்றி பெறும் வீரர்களுக்கு ரூபாய் 9.35 லட்சம் அளவிலான பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்படும் நிகழ்ச்சி நடுப்பாளையம் பிரிவில் உள்ள ஜெயம் மஹாலில் நடைபெறும். கோவையில் நடைபெறும் சாம்பியன்ஷிப் போட்டியை பொதுமக்கள் இலவசமாக நேரில் பார்த்து ரசிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ப்ளூஃபண்ட் FM-SCI இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் 4ஆம் சுற்று ஹைதராபாத்தில் அக்டோபர் மாதத்திலும், 5ஆம் சுற்று குடகிலும் நவம்பரிலும், 6ஆம் சுற்று பெங்களூரில் டிசம்பர் மாதத்திலும் நடைபெறும். In the weekend rally of Coimbatore, third round of the Blue Band Indian National Rally Championship நடக்க போகிறது. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸாக இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம நடத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இட்ஸ் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட். ஏன்னா 67 என்ட்ரி வந்திருக்கு டோட்டலி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணனா இந்த இயர் வந்து இட்ஸ் ஈவன் பெட்டர். காம்படிஷன் இஸ் வெரி ஹை. A lot of new cars have actually come in. In fact, one particular car has been imported also. It's a Ford Fiesta vehicle driven by Gaurav Gill as well. So all the other drivers have also souped up their cars, and it's pretty exhilarating. We are looking at some newer entries that have come in terms of participation, in terms of quality, in terms of spectatorship. This is going to be very high. Please do come and watch the Rally of Coimbatore this weekend at SM Agro, which is on LNT Bypass Road, and Ketanur Wind Farms. Thank you so much. இது இன்னைக்கு நாளைக்கு 3 நாள் ஈவெண்ட். இன்னைக்கு செரிமோனியல் ஃபிளாக் ஆஃப் பண்ணுறோம். நாளைக்கு வந்து 6 ஸ்டேஜ் இருக்கு. அது அடுத்த நாள் வந்து இன்னொரு 2 stages இருக்குது. So totally Saturday 6 stages, Sunday 2 stages. So full day events on Saturday and Sunday. So please come and visit and make this a grand success. Thank you.